வணக்க மக்களே. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஊரப்பாக்கத்தில் இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்கோம். நல்ல காத்தோட்டமான ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. இந்த டோட்டலாக பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 8 யூனிட் இருக்குது. இதோட ஃபெசிலிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎஸ்டி ரோட்டிலேருந்து கரெக்டாக ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், 800 மீட்டருக்குள்ளே தான் இருக்கும். நம்ம ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப கிட்டக்க. இதை சுற்றி ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே ரொம்ப ஆக்சசபிள். முக்கியமாக பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஐடி கேட்வே ரொம்ப நியர்பையாக இருக்குது. நல்ல மெயின்லேயே இருக்குது, ஊரப்பாக்கம் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. நல்ல ஃபுல் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஃபுல் மாடுலர் கிச்சன், அப்புறம் ஃபுல் ஃபால் சீலிங் எல்லாமே வருது. ஃபுல்லி ஃபர்னிஷ்டாக இருக்குது. வணக்கம் மக்களே. ஊரப்பாக்கத்தில் ரொம்ப காற்றோட்டமான ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். அதில் செகண்ட் ஃப்ளோரில் உள்ள ஒரு வீட்டை நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா மெயின் டோரு ஃபுல்லாகவே டீ கவுட்டில் பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நல்லா அகலமான டோரு. ஸோ இந்த டோர் ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் இருக்குது. ரைட் சைடில் டிவிக்கு அவங்களே ப்ரொவிஷன்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. டிவி யூனிட் இருக்குது. ஒரு பெரிய ஹால், நல்ல வசதியான ஹால் இருக்குது. ஸோ இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் ஃபெசிலிட்டி இருக்குது. ஹாலில் இருந்து அப்படியே டைரெக்டாக ஃப்ரெஞ்ச் டைப்பில் விண்டோ வச்சுருக்காங்க. பால்கனி ஆக்சஸ் பண்ணுறது மாதிரி இருக்குது. இது ஃப்ரெஞ்ச் ஸ்டைல் விண்டோ. நல்ல ஒரு காத்தோட்டமாக இருக்கும். ஹாலில் லைட்டே தேவையில்லை, நல்ல வெளிச்சமாகவும் இருக்குது. சுற்றி ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு லாஃப்ட் இருக்குது. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ஹாலில் சுற்றி டாப்பில் எல்லா பக்கமும் சுற்றி லைட்ஸ் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஊஞ்சலுக்கும் அவங்களே ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு ஃபுல்லி ஃபர்னிஷ்டாக தான் இருக்குது. ஸோ வாங்க இப்போ நம்ம கிச்சனுக்குள்ளே போகலாம். டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் இருக்குது, மாடுலர் கிச்சனாகவே டிசைன் பண்ணியிருக்காங்க. கிச்சன்ஸ்லேயும் ஒரு லாஃப்ட் இருக்குது. நல்ல ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. இங்கேயும் நல்ல காத்தோட்டமாக இருக்குது. நம்ம ஆக்சசரிஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு சைடில் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேயே அவங்களே வெண்டிலேட்டர் எல்லாமே இருக்குது. நம்ம சிமினி வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன்ஸும் இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே க்ளோஸ்டாக இருக்குது, ஃபுல்லி ஃபர்னிஷ்டாக இருக்குது. நல்லா க்ளோஸ் பண்ணி இருக்குது. மாடுலர் கிச்சனாகவே இருக்குது. கிச்சன் நல்ல வசதியாக நல்ல அகலமான ஒரு கிச்சன் இருக்குது. கிச்சன்லேருந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் இருக்குது. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா அங்கே நல்ல காத்தோட்டமான விண்டோ இருக்குது. ப்ளஸ் மாஸ்டர் பெட்ரூம்லேருந்து உள்ளே போகும்போது நமக்கு ஒரு சின்ன ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பால்கனி மாதிரி ஒரு சின்ன ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்திங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம். இது அந்த அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா லாஃப்ட்டு, நமக்கு எல்லாமே செல்ஃப் எல்லாமே வந்துடுது. டோர் ஃபுல்லி கவர்டு. பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 அடி 7.5 அடிக்கு வந்து டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. வால் மவுண்டட் டாய்லெட்டுன்னு சொல்லுவோம். அந்த டைப்பில் வால்லையே சேர்ந்தது மாதிரியான டாய்லெட் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது, ரொம்ப வசதியாகவே இருக்குது. இது ஹீட்டர் வைக்கிறதுக்கும் இதில் ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. ஷவர் இருக்குது. நல்ல வெளிச்சமாக நல்ல காற்றோட்டமாக இருக்குது. இந்த வீடு நல்ல வசதியாகவே இருக்குது. இதில் இன்னொரு பெட்ரூமும் இருக்குது. வாங்க அந்த பெட்ரூமுக்கு போகலாம். இருந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ அந்த பெட்ரூம் போகிறதுக்குள்ளேயே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் இருக்குது. கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா காமன் பாத்ரூம் இது. ஸோ இதுலேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு 7 அடிக்கு டைல்ஸ் வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. வால் மவுண்டட் டாய்லெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல வசதியோட ஷவர்ஸ் எல்லாமே இருக்குது. நல்ல ஃபுல்லி கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. நல்ல டோர்ஸ் எல்லாம் குவாலிட்டியான டோர் யூஸ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸுமே பார்த்திங்கன்னா நல்ல லைட் ப்ளூ வித் ஒயிட் கலரில் நல்லாவே இருக்குது. நல்ல கோட்டடாக இருக்குது, க்ளீனாக இருக்குது. இது வந்து ஒரு காமன் பாத்ரூம் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதோட லெஃப்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பெரிய பெட்ரூம் ஒன்று இருக்குது. இந்த பெட்ரூமும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக லாஃப்ட் இருக்குது. ஸோ பீரோ மாதிரியே நம்ம செல்ஃபெல்லாம் அவங்களே கொடுத்துருக்காங்க. டோர் வச்சு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏசி ப்ரொவிஷன்ஸ் ஆல்ரெடி ரெடியாக இருக்குது. ஏசி ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. 2 பக்கமும் விண்டோ இருக்குது இதில். அதனால் நல்ல காத்தோட்டம் இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு ஏசி போட்டிங்கனாலும் ஏசிக்கான ப்ரொவிஷன்ஸும் இருக்குது. லைட்டிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வால்லையே பார்த்திங்கன்னா ரூஃப்லேயே நமக்கு கலர் லைட்டிங்லாம் கூட வச்சுருக்காங்க. நல்ல ஒரு ஃபுல்லி கவர்டாக இருக்குது. எந்த ஒரு திங்ஸும் நம்ம கீழே வைக்கவே தேவையில்லை. நல்ல ஒரு வசதியான ஒரு பெட்ரூம் இது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூமில் இருக்கிற செல்ஃபு. அந்த செல்ஃபெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே எல்லாமே மார்பிள் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. நார்மலாக உடனில் கொடுப்பாங்க, அப்படி இல்லாமல் எல்லாமே மார்பிள் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்திங்கன்னா ஹேங்கர்ஸ் போடுறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. ஒரு 4 ஸ்டோரி வச்சுருக்காங்க.
இதுலேயே பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு ஒரு பக்கம் தனியாக கிட்ஸுக்குன்னு ஒரு தனி ரேக் மாதிரியே கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களோட திங்ஸ் வைக்கிறதுக்குன்னே தனியாக கிட்ஸ் ரேக்குன்னே சொல்லி தனியாக வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே மார்பிள் ஃபினிஷிங்கு நல்லா இருக்குது. ரேக் வந்து சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டியான டோர் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீட்டோட ஹாலில் இருக்கோம். இப்போது ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு மல்டிபர்பஸ் வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. வித் கிளாஸோடையே இருக்குது. நல்ல ஒரு ஸ்டைலிஷான ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. மல்டிபர்பஸாக இருக்கும். இங்கே ஒரு டைனிங் ஹால் போட்டிங்கன்னா நாங்கள் அந்த டைனிங் ஹாலிலேருந்து அப்படியே ஒரு டைனிங் டேபிள் போட்டோம்னா அந்த டைனிங் டேபிள்லேருந்து அப்படியே ஹேண்ட் வாஷ் பண்ணுறது மாதிரி இருக்குது. அந்த அங்கேருந்து நேராக போனீங்கன்னா அந்த ஃப்ரெஞ்ச் டேபிள் விண்டோ ப்ளஸ் அந்த பால்கனி இருக்குது. ஸோ பால்கனி பார்த்திங்கன்னா நம்ம மெயின் ரோட வியூவில் இருக்கும். நம்ம அந்த என்ட்ரன்ஸை பார்க்குறது மாதிரி இருக்கும். நல்ல காத்தோட்டமாக இருக்குது. நல்ல ஒரு வியூவபுளாக இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹில் கூட இருக்குது. ஒரு ஹில் வியூ மாதிரி இருக்கும். நல்ல ஒரு ஈவினிங் டைமில் பக்காவாக உட்காந்து நம்ம ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு நல்லா பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு ஜாலியான இடமா இருக்கும் இந்த இடம். நல்ல காத்தோட்டமாக இருக்கும் இந்த இடம். பால்கனிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏதாவது திங்ஸ் வைக்கிறதுக்காக ஒரு சின்ன லாஃப்ட் மாதிரி. அந்த லாஃப்ட்டுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு அவங்களே ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ளக் பாயிண்ட் இருக்குது. ப்ளஸ் தண்ணி போகிறதுக்கான அவுட்லெட்டும் அங்கேயே கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணுற அந்த இதுக்கும் வச்சுருக்காங்க. வெளிநாடுகளெலாம் பார்த்திங்கன்னா ஹோம் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. வீட்லேயே அவங்களுக்குன்னு ஒரு ஆஃபீஸ் செட்டப் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுற அந்த மாதிரி ஐடியில் இருக்கிறவங்களுக்காக அவங்களோட ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு காத்தோட்டமான ஒரு சின்ன ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு 3x3 ஒரு 4x4 இருக்கும் இந்த சைஸு. ஸோ இந்த சைஸில் பார்த்திங்கன்னா ஹோம் ஆஃபீஸ் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுற ஐடி கைஸ்க்காகவே பக்காவாக ஒரு காத்தோட்டமாக அழகாக அவங்க வந்து ஒரு வியூ பார்த்துக்கிட்டு ஈவினிங் டைமில் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறவங்களுக்கான ஒரு ஹோம் ஆஃபீஸ் செட்டப் இங்கே இருக்குது. சென்னையில் நீங்கள் எந்த இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன்ஸ் பார்க்க முடியாது. யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் தனியாக அவங்க மட்டும் ஒர்க் பண்ணுறதுக்கு நைட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கூட நைட்டில் ஒர்க் பண்ணுறதுக்கான அங்கே உள்ள எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர்ஸ் கனெக்ட் பண்ணுறதுக்கான நமக்கு கேபிள்ஸ் எல்லா ப்ரொவிஷன்ஸும் இருக்குது. நல்ல வியூவபுளாக இருக்குது. நல்ல இயற்கையை பார்த்துக்கிட்டே அவங்க ஒரு மாலை நேரத்தில் அவங்க அழகாக ஒர்க் பண்ணலாம். ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஆப்டான இடம். அந்த இடம் அருமையாக இருக்குது. ஒரு ஆன்டிக் ஸ்டைலில் ஒரு ஃப்ரெஞ்ச் டைப் விண்டோ இருக்குது. இங்கே ஹாலில் இருந்து போனீங்கன்னா அந்த பால்கனி ஆக்சஸ் பண்ணலாம். நல்ல நீங்கள் வேணும்னா கூட ஒரு துளசி மாடம் கூட அங்கே வெளியில் வச்சுட்டு சாமி கும்பிடலாம். ஒரு கோயிலை திறந்தால் என்ன ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் இருக்குது இந்த இடத்துல. ரொம்ப அருமையான விண்டோ இருக்குது. நல்ல உடன்லேயே பண்ணியிருக்காங்க. கிளாஸ் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப இந்த ஆன்டிக் விரும்புகிறவங்களுக்கு இந்த விண்டோ பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு நகரத்தில் ஒரு கிராமத்து லுக்கும் இல்லாமல் ஒரு மாடர்ன் ஒரு செட்டிநாடு ஸ்டைல்லையும் இருக்குது. இது பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாடர்னாகவும் இருக்குது. ப்ளஸ் அதே நேரத்தில் ஒரு ஆன்டிக் ஒரு ஆத்தென்டிக்காக இருக்குது. நல்லா இருக்குது. அருமையாக இருக்குது இந்த ஃப்ரெஞ்ச் விண்டோ. அட்ராக்டிவாக ஒரு வால்லையே வந்து டிவி யூனிட் செட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொவிஷன்ஸ் வச்சுருக்காங்க. கீழேயே ஒரு சின்ன ஒரு லாக்கரும் வச்சுருக்காங்க. அதுலேருந்து ரைட் சைடில் நம்ம மெயின் டோர் ஓப்பன் பண்ணோன்னே வெளியில் தெரியாத மாதிரி ஒரு ஷூ ரேக் அவங்களே கொடுத்துட்றாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. ஷூ ரேக்கும் அங்கேயே ஃபுல்லாகவே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. ஷூ ரேக் பார்த்திங்கன்னா நல்ல ப்ரொவிஷன்ஸோட ஒரு 4 ஸ்டெப்ஸ் வச்சுட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குது. இப்போ நம்ம இந்த அப்பார்ட்மெண்ட்டோட டெரஸ்க்கு போய்கிட்டு இருக்கோம். ஸோ டெரஸ்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு கவர்டாக ஒரு க்ரில் கேட் போட்டு ஒரு செக்யூரிட்டி பர்பஸ்க்காக அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதிலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்டையர் ஊரப்பாக்கமே தெரியுது. நல்ல அகலமான பெரிய டெரஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம இங்கேருந்து நம்ம என்டையர் சிட்டியும் பார்த்து ரசிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. சென்னை மட்டும் இல்லை, சென்னையை சுற்றி செங்கல்பட்டு வரை இங்கேருந்து பார்த்தா தெரியுது. நல்லா அருமையாக இருக்குது. நல்ல ஒரு மவுண்ட் வியூ இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து தாம்பரம் தெரியுது, திருநீர் மலை தெரியுது, ஸ்ரீராம் ஐடி கேட்வே இங்கேருந்து பார்த்தாலே நல்லா தெரியுது. ரொம்ப வசதியான நல்ல அருமையான ஒரு பெரிய டெரஸ் இருக்குது. ஒவ்வொரு டெரஸில் பார்த்திங்கன்னா துணி காய போடுறதுக்கு அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஒரு 4000 அடி தண்ணி தாங்கிறது மாதிரி ஒரு பெரிய தண்ணி தொட்டியும் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டும் இருக்குது. டெரஸில் ஒரு சின்ன ப்ரொவிஷன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. யாராவது கெஸ்ட்டு வந்தால் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு காமன் இதுவும் இருக்குது. நல்ல பெரிய டெரஸ் இது. நல்லா இருக்குது. நல்ல காத்தோட்டமாக இருக்குது. ஈவினிங் டைமில் நம்ம அருமையாக இங்கேருந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். ரொம்ப அருமையான ஒரு டெரஸ் இருக்குது. நல்ல காத்தோட்டமாக இருக்குது. நல்ல வியூ பார்த்திங்கன்னா சென்னையே அவ்வளோ க்ரீனிஷாக தெரியுது இங்கேருந்து பார்க்கும்போது. நல்ல ஒரு வியூ. என்ட்ரன்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா
ஒவ்வொரு ஃப்ளோரோட என்ட்ரன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே இதை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 10-12 சிசிடிவி வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப செக்யூரிட்டி வைஸ் ரொம்ப செக்யூர்டாக இருக்குது. நல்ல கிரில் கேட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பெரிய ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா 3 ஃப்ளோர் தான் இருக்குது. இருந்தால் கூட இங்கே வந்து லிஃப்ட் ஃபெசிலிட்டி இருக்குது. நல்ல ஒரு 6 பேர் போகிறது மாதிரி நல்ல அகலமான லிஃப்ட் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா ஃப்ளோர்லேயுமே சிசிடிவி இருக்குது. இந்த ஜென்ரலாக பப்ளிக் அக்சஸ் பண்ணுற இந்த பால்கனி இதில் எல்லாமே ஃபுல்லாக லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. நிறையா லைட்ஸ் இருக்குது. இப்போ நம்ம நிற்கிற இடத்துலையே பார்த்தீங்கன்னா 4 லைட்ஸ் சுற்றி கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சமாகவும் இருக்குது. ஸோ நல்ல லைட் ஃபெசிலிட்டிஸையும் கொடுத்துருக்காங்க. இந்த காமன் பிளேஸே ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம இப்போ பார்த்திங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டோட பார்க்கிங் ஸ்பேஸில் இருக்கோம். பார்க்கிங்கில் இருந்தே மேலே போகிறதுக்கான வழி இருக்குது. படி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் லிஃப்ட்டும் இருக்குது. இந்த பார்க்கிங் பார்த்திங்கன்னா 8 அப்பார்ட்மெண்ட் வருது. இதில் 8 பேருக்கும் தனித்தனி கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. இது வந்து ஒரு கார்னர் ஃப்ளாட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த பார்க்கிங் உள்ளே வர்றதுக்கு 3 கேட் கொடுத்துருக்காங்க. அதாவது இதோட என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா 3 வழியிலவும் வரலாம். நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஓப்பனிங் இருக்குது, இந்த பக்கம் ஒரு ஓப்பனிங் இருக்குது. 3 ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. 3 கூட இல்லை 4 ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. ஸோ நிறையா 8 கார் இல்லை, இதில் கிட்டத்தட்ட ஒரு 10-12 கார் வரை நிப்பாட்டலாம். நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. கார் மட்டும் இல்லை, உங்களோட 2 வீலர் பார்க்கிங்க்கு தனி ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் ரொம்ப அகலமாக நல்ல வசதியாகவே இருக்குது. அந்த கார் நிற்கிற ஸ்பேஸுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு ரெட் கலரில் அருமையாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பாத்வேவும் அருமையாக ஒரு ஒயிட் கலர் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கேயும் ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. யாராவது கெஸ்ட் வந்தாங்க இல்லை வெளியில் போயிட்டு வரும்போது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு அருமையான ஒரு டாய்லெட்டை கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் இருக்குது. எல்லா ஃப்ளாட்ஸுக்கும் ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டுக்கும் தனி கவர்டு கார் பார்க்கிங் வந்துடும். ஸோ இந்த கார் பார்க்கிங்லேருந்தே லிஃப்ட்டில் யூஸ் பண்ணுற அந்த ஃபெசிலிட்டியும் இருக்குது. ப்ளஸ் நம்ம அந்த படியும் பார்த்திங்கன்னா நம்ம கார் பார்க்கிங்கில் இருந்து தான் போகிறோம். அதையும் ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் ஃபுல்லாகவே சுற்றி சிசிடிவி கேமரா இருக்குது. நல்ல ஒரு செக்யூர்டாக இருக்குது. காம்பவுண்ட் வாலும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு 5 அடி 6 அடிக்கு நல்லா காம்பவுண்ட் வால் எழுப்பியிருக்காங்க. இந்த காம்பவுண்ட் வாலை சுற்றி ஃபுல்லாகவே நல்ல க்ரீனிஷாக இருக்குது. நல்ல மரங்கள் எல்லாமே இருக்குது. பின்னாடி ஒரு சின்ன பார்க் மாதிரி இருக்குது. அப்புறம் பசங்க விளையாடுறதுக்கான நல்ல ஸ்பேசியஸ் இருக்குது. சுற்றி எல்லா பக்கமுமே கேட் இருக்குது. ஒரு 2 3 4 5 கேட் இருக்குது. ஸோ எந்த பக்கம் வேணுனாலும் நம்ம கார் வந்து உள்ளே விட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல வசதியான இடம். இங்கேயும் பார்த்திங்கன்னா 2-3 டேப் கொடுத்துருக்காங்க. தண்ணி யூஸ் பண்ணுறதுக்கான டேப், கார் வாஷ் பண்ணுறதுக்கோ பைக் வாஷ் பண்ணுறதுக்கோ டேப் ஃபெசிலிட்டி இருக்குது. சுற்றி தண்ணி ஓடுறதுக்கான ப்ரொவிஷன்ஸ், மழை தண்ணி இருந்தால் அது ஓடுறதுக்கான ப்ரொவிஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. இங்கேயே கீழே சம்பும் இருக்குது. நல்ல டைல்ஸ் எல்லாமே நல்ல பார்க்கிங் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டைல்ஸாக இருக்குது. ஒரு நல்ல பார்க்கிங் ஸ்பேஸ். இது ரொம்ப அகலமான சிட்டிக்குள்ளே இந்த மாதிரி ஒரு பெரிய பார்க்கிங் ஸ்பேஸ் கிடைக்கிறது இன்றைக்கி நிச்சயமாக அது வந்து ஒரு அரிய விஷயந்தான். பட் இங்கே ஒரு நல்ல அகலமான அருமையான பார்க்கிங் இருக்குது. அருமையாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்ல அருமையாக பண்ணியிருக்காங்க.